Hi guys, day 2 நேற்றுக்கு வந்து பயங்கர பிஸி டே. ஜுராங் ஜூ போயிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து ஜூ போயிட்டு வந்துட்டு ரொம்ப டயர்டாகி மெரினா பே போனோம். அங்கே பேட்டரி எல்லாம் எக்ஸாஸ்ட் ஆகிடுச்சு வந்து, ஸோ ஷூட் பண்ண முடியல. ஐம் ரியலி சாரி. இப்போ இன்னைக்கு புது பேட்டரி ஃபுல்லாக சார்ஜ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ 2 பேட்டரி இருக்குது, இன்னைக்கு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ஷூட் பண்ண போகிறோம். அண்ட் முஸ்தஃபா ஷாப்பிங் போனோம், அதை மட்டும் என்னால் ஷூட் பண்ண முடியல. முஸ்தஃபாவில் நாங்கள் வந்து ஒரு 2 ப்ளூடூத் JBL ஹெட்செட் வாங்கினோம், நாய்ஸ் ஃப்ரீ ஹெட்செட் வாங்கினோம். முஸ்தஃபாவில் என்ன அப்படின்னா, என்னோட ஃபீட்பேக் வந்து இட்ஸ் ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் ஷாப்பிங் மால் இங்கே சிங்கப்பூரில். பட் ஆனால் வந்து செம்ம க்ரௌடு, நீங்கள் வந்து நம்பவே முடியாது, அவ்வளோ க்ரௌடு. அங்கே ஒரு சாமான் வாங்கிறதுக்குள்ளேயும் சான்ஸே இல்லை. லைக் அங்கே அப்புறம் வந்து அந்த ஸ்டாஃப் வந்து எப்படின்னா 24 hours ஷாப்பிங் அங்கே. அதனால் வந்து அவங்க பயங்கர இரிட்டேட் ஆகிருந்தாங்க. கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கிறதுனால, கூட்டமாக இருக்கிறதுனால வந்து நீங்கள் யார்கிட்டயே போய் எதாவது கேட்டிங்கன்னா பயங்கரமாக இரிட்டேட் ஆகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து என்னோடய ஃபீட்பேக் வந்து அங்கே வந்து லேட் நைட் அந்த மாதிரி தான் நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறது பெட்டரு. நீங்கள் லாங் ஹவர்ஸ், நார்மல் ஹவர்ஸில், மார்னிங் ஹவர்ஸில், வீக்கெண்ட்ஸ்லாம் போனீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதாவது யூ ஒன்ட் பிலீவ், அதாவது அந்த அளவுக்கு ஒரு ட்ரபிள்சம் ஷாப்பிங்காக இருக்கும் அது. பட் ஆனால் வந்து ரேட்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ சீப்புன்னு சொல்ல முடியாது, இட்ஸ் ஓகே. ஆனால் பட் எல்லாமே கிடைக்கும் வந்து உங்களுக்கு. அங்கே எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும், அதுதான் சொல்லலாம். ஹலோ கைஸ், நாங்கள் இப்போ வந்து ஜுராங் பேர்ட் பார்க், நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜுராங் பேர்ட் பார்க் முன்னாடி என்ட்ரன்ஸில் இருக்கோம். இங்கே பாருங்கள், பெரிய போர்டு ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு சிங்கப்பூர் பேர்ட் பார்க்கில், ஜுராங் பேர்ட் பார்க்கில் என்னெல்லாம் இருக்குது அம்யூஸ்மெண்ட்ஸுங்கிறத 2 பேருமா எல்லாருமா சேர்ந்து பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். வாங்க. கொடுத்து ரெஃபரன்ஸ் கோடு வச்சு அவங்க புது டிக்கெட் கொடுப்பாங்க. ஸோ அதை நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு வருவேன். சரி, ஹாய். இங்கே பாருங்க பென்குயின்ஸ் எப்படி இருக்குன்னு உள்ள பாருங்க. பெரிய பென்குயின்ஸ் எல்லாமே, பேர்டும் இருக்கு, பென்குயின்ஸ் வந்து பெருசு எல்லாமே, பெரிய பென்குயின், சின்னது இல்லை, இல்லை நல்ல பயங்கர பெருசு பென்குயின் எல்லாமே, ரொம்ப பெரிய பென்குயின்ஸு. எவ்வளோ க்யூட்டாக நல்லா இருக்கு பாருங்க, அழகாக ஸ்னோ மாதிரி உள்ள கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஓ மை காட், ஸ்விம் பண்ணி வருது பாருங்க. ஓ மை குட்னஸ், oh my goodness, oh my god, எவ்வளோ அழகாக ஸ்விம் பண்ணி வருது. Hi guys, இங்கே பாருங்கள், மேன்மேட் லார்ஜஸ்ட் ஆர்டிஃபிஷியல் ஹேர் ஃபால்ஸ் வாட்டர் ஃபால்ஸ் இன் த வேர்ல்டு. இதுதான் வந்து உலகத்திலேயே ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால்ஸில் லார்ஜஸ்ட் மேன்மேட் வாட்டர் ஃபால்ஸு. பாருங்க, இதுக்கு ஒரு போர்டு இருக்கும் இங்கே டிஸ்கிரிப்ஷனோட. அந்த போர்டு எங்கன்னு தெரியல, பட் ஆனால் இது செம டால், நீர் அபவுட் ஐ திங்க் 130 feet ஹைட்டு. கேரிபியன் ஃப்ளமிங்கோ இது பேர். பாருங்க, போர்டில் போட்டிருக்காங்க. ஹலோ காய்ஸ், இங்கே வந்து பேர்ட் பார்க்கில் ஒரு வாட்டர் கேமில் விளையாடிட்டு இருக்கோம். அஞ்சனாவும் சாஸ்லாம் பாருங்கள். அப்படியே நீங்கள் வந்து இந்த பேர்ட் பார்க் முடிச்சுட்டு என்ட்ரன்ஸ் கிட்ட வந்தீங்கன்னா நாவல்ட்டி ஷாப் இருக்குது.
ஸோ இதுதான் வந்து நாவல்ட்டி ஷாப்பு. நீங்கள் எவ்வளோ போனீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு நாவல்ட்டி தேவையான கிஃப்ட் ஐட்டம்ஸ் அண்ட் இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ யூ காட் வெரைட்டிஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ். இந்த மாதிரி வந்து சிங்கிங் பேர்ட்ஸு, அப்புறம் வந்து எப்படி சாஃப்ட் டாய்ஸு, எல்லா பேர்ட்ஸோட சாஃப்ட் டாய்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு $12 வருது ஈச். ஸோ 3 வாங்கினீங்கன்னா 1 ஃப்ரீ அந்த மாதிரி வருது. ஸோ buy 2 for 30 வந்து இங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் இது வந்து நாவல்ட்டி. பேசிக்கலாக நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் காஸ்ட்டு கம்பேர் பண்ண முடியாது. இங்கே வந்தீங்க அப்படின்னு ஒரு மெமரிக்காக வாங்குறது. ஸோ அதனால் வந்து நீடி ஐட்டம்ஸு, ஸோ ஷோகேஸில் வைக்கிற மாதிரி ஏதாச்சும் வாட்டர் பாட்டில்ஸ் கூட இருக்கீங்க. ஸோ $13 ஒரு $35. ஸ்டீலாக இருந்தால் 35, பிளாஸ்டிக்காக இருந்தால் $13 ஆகுது, சிங்கப்பூர் டாலர்ஸு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே சாஃப்ட் டாய்ஸு, நிறைய சாஃப்ட் டாய்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஃபுல்லாக நீங்கள் வந்து பாருங்கள், பில்லோஸ் இருக்குது பாருங்கள், ஜுராங் பேர்ட் பார்க் அப்படின்னு போட்டு பில்லோஸ் இருக்குது. ஸோ பில்லோஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். கலரில் இருக்குது, ப்ளூ கலர், க்ரீன் கலர், இந்த மாதிரி இருக்குது. பென்குயின் பேக் இருக்குது. இதெல்லாம் வந்து ஸோ காய்ஸ், இப்போ வந்து நாங்கள் வந்து மேக்னெட் வாங்கினோம், ஃப்ரிட்ஜில் போடுற மேக்னெட் மாதிரி. ஸோ இது வந்து ஈச் $5 இந்த மாதிரி ஒரு 3 இது வாங்கினோம். ஜுராங் பேர்ட் பார்க் வந்து இன்றைக்கி வந்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம், எக்ஸிட் பண்ணிட்டோம். ஸோ Day 2 is over. Now we are going to go back to Little India for having some chat in the கைலாஷ் பர்வா. அதுக்கப்புறமா வந்து டின்னர் முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ go for sleep. Day 3 will meet at Universal Studios by tomorrow morning. That's going to be really, really fun. Good evening, and நாங்கள் திருப்பி கைலாஷ் பர்வாக்கு வந்து செகண்ட் டைம் டிஃப்ரெண்ட் மெனு ட்ரை பண்ணுறோம். அஃப்கோர்ஸ் பேல்பூரி வந்து வில் பி பார்ட் ஆஃப் அவர் மெனு. அண்ட் பார்ப்போம் இந்த தடவை எப்படி இருக்குன்னு, டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் லைக் டிக்கா மசாலாவோ ஏதோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஹோப் எவ்ரிதிங் வில் பி ஃபைன் ஹியர். அண்ட் அதுக்கப்புறம் டெம்பிள் போயிட்டு பக்கத்துலேயே வீரமாக்காளியம்மன் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் ரூம் போயிடுவோம், ஹோட்டல் ரூம் போயிடுவோம். ஸோ இதுதான் என்னோட பிளான். இன்னைக்கு வந்து சைனிங் ஆஃப் ஃப்ரம் ஆஃப்டர் திஸ். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து வில் மீட் யூ அட் யூனிவர்சல் ஸ்டுடியோஸ். மேல்பூரி ஃபினிஷ் பண்ணோம். மேல்பூரி மாற டேஸ்ட் மாற ஆரம் போயிடும் தான் கொஞ்சோண்டு இந்த முட்டை குடிச்சிட்டு ஒன்றாங்க. அப்பா மேலே பேசுங்க. வந்து பேல்பூரி, அப்புறம் டிக்கி சாட்டு, அப்புறம் பரோடா சாப்பிட்டோம். ஓ பாம்பே கட்டிங் சாய் வந்திருக்கு. இதை பார்க்கலாம், ஹாட்டாக ஜக்கு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. வாவ், ஃப்ளேவரே நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஆனால் ஒன்று சொல்லணும், நீங்கள் ஃபலூடா மட்டும் இங்கே சாப்பிட்டது வந்து இது வரைக்கும் லைஃப்பில் சாப்பிடாத ஒரு ஃபலூடா. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த ஃப்ளேவர், அந்த ஸ்மெல்லு, அந்த டேஸ்ட்டு வந்து இன்னும் இருக்குது. அந்த டங்கில் வந்து இன்னும் இருக்குது. அந்த கிரேப் டேஸ்ட்டு வித் வெனிலா ஐஸ்கிரீமோட வித் கோவா மிக்ஸ் பண்ணோம். ஒரு பால்கோவா மில்க் ரெண்டு மிக்ஸ் பண்ண இருக்கும். அந்த மாதிரி ஒரு திக் மில்க்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு ஃபலூடா ரைட்டாகவே ஐ வுட் லைக் டு கிவ் ரேட்டிங் ஆஃப் 10 out of 10 ஃபார் ஃபலூடா. இன்னைக்கு டின்னர் முடிஞ்சிச்சு. ஹாப்பி டின்னர் அண்ட் வில் மீட் யூ பை டுமாரோ. Bye. Until then, living from you, flying clouds. It's Subhash signing up for today. Bye bye.
well.